என்னதுங்க? கேக்கு. கேக்கா? என்ன ஆர்டர் வச்சிருக்கீங்க? இந்த பிள்ளைங்க சாப்பிட்றது குட்டி பிள்ளைங்க. குட்டி பிள்ளைங்க நீங்கள் யார் வேணாலும் சாப்பிட்லாம். என்ன நல்லதா உடம்புக்கு? கேக்கு தான் ஒரு டேஸ்ட்டாக இருக்குன்னு சாப்பிட்டா. முட்டாய் திங்குறாங்களா அந்த மாரி. அது லேஸ் மாதிரி அது. இதா? ஆ லேஸ்மா? லேஸு கொஞ்சம் காரசாரமாக இருக்கும் சுவையாக. பிள்ளைங்க குழந்தைங்களுக்கு? சாக்கோஸ் அது ஒன்று 10 ரூபா. என்ன இருக்குது? அதில் இந்த ஹார்லிக்ஸ் பூஸ்ட்லாம் வருது இல்லை, அது கலந்து வருது அதில். இல்லையா? சும்மாவும் சாப்பிட்லாம், பால்லையும் கலந்து சாப்பிட்லாம். பாலில் கலந்து சாப்பிடலாம். இல்லை சாப்பிட்லாம், எப்படி வேணாலும் நல்லாயிருக்கும்.